ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு ஜுமானாஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டான ஆரஞ்சு க்ரீம் குக்கீஸ் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம். ஆரஞ்சு க்ரீம் பிஸ்கட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம 90 கிராம் அளவுக்கு நான் அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு பட்டர் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறனால இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். இதை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நமக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா பட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கணும். ஸோ முட்டை ஆட் பண்ணதும் நம்ம ஒரு ஒயர் விஸ்க் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 180 கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இப்போ நம்ம கையால் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டால் போதும். நமக்கு இந்த குக்கீஸோட டோ பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துடும். ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம ஒரு பேஷ்மெண்ட் ஷீட் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க குக்கி டோ வந்து இது மேலே வச்சிடணும். ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம அடுத்ததாக இன்னொரு பேஷ்மெண்ட் ஷீட் வந்து வச்சிடணும். இப்போ நம்ம ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம லேசாக திருப்பிட்டு இந்த சைடும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈவனாக எல்லா சைடும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு குக்கி டோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணும், ரொம்ப அதிகமாக தின்னாக இருக்கணும்னு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட நம்ம செட் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி நல்லா இந்த குக்கி டோ வந்து செட் ஆகிருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி அளவுக்கு நமக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ஸில் வந்து குக்கீஸ் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் உள்ள கட்டர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டவ்லேயும் மைக்ரோவேவ்லேயும் எப்படி நம்ம குக்கீஸ் செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வீட்டில் ஒரு பிளேட் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கோங்க. ஸோ இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருக்க குக்கி டோ எல்லாத்தையும் இந்த மாதிரி லைட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம வந்து பேனில் எப்படி வைக்கலான்றது பார்த்துடலாம். ஸோ இந்த பேன் பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து ப்ரீஹீட் பண்ணிட்டேன். நம்ம சிம்மில் வச்சு ப்ரீஹீட் பண்ணால் போதும். ஸோ இப்போ இதை நான் இந்த அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ நான் இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடறேன். ஒரு 12 நிமிஷம் வரைக்கும் நமக்கு இது வந்து பேக் ஆனால் போதும். ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக இந்த குக்கீஸையும் நம்ம ஓவனில் வந்து செட் பண்ணிடலாம். ஓவனில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் 180 டிகிரி செல்சியஸில் வச்சு தான் பேக் பண்ண போகிறேன். இதுவும் ஒரு 12 மினிட்ஸ் வரைக்கும் பேக் ஆகட்டும். அடுத்ததாக நம்ம இந்த குக்கீஸ்க்கு சென்டரில் வைக்கிற ஆரஞ்சு க்ரீம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய ஆரஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ இதோடைய ஜூஸ் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 100 ml கிட்ட ஜூஸ் வந்து தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சுடைய தோல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக துருவிட்டு அதையே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக இந்த ஆரஞ்சு ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம குக் பண்ணி எடுக்கணும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸை ஆட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததாக நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க இந்த ஆரஞ்சு பீலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50 கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பாயில் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப பாயில் பண்ணணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி அளவுக்கு ஒரு 2 கொதி வந்ததும்
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம குக் பண்ண அதே சாஸ்பேனில் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன் ஸ்டார்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு கட்டிப்படாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அளவுக்கு நமக்கு பீட் பண்ணதும் இப்போ நம்ம குக் பண்ணி எடுத்த இந்த ஆரஞ்ச் ஜூஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக குக் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு குக் பண்ணும்போதே இது வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ஆரஞ்ச் எசன்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய ஆரஞ்சு க்ரீம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்மளுடைய குக்கீஸ் எப்படி குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு. குக்கீஸ் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனாக சூப்பராக கிறிஸ்பியாக வந்து குக் ஆகிருக்கு. இப்போ இந்த குக்கீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஆறட்டும். அப்போ தான் நமக்கு குக்கீஸ் வந்து இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும். இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம ஓவனில் வச்சுருக்க குக்கீஸ் எப்படி குக் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஓவனில் வச்ச குக்கீஸும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம எப்படி க்ரீம் அப்ளை பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய க்ரீம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இது இந்த மாதிரி ஒரு கவரில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கீஸ் மேலே இதை ஃபில் பண்ண வேண்டியதான். கொஞ்சமாக ஃபில் பண்ணிவிட்டு இது மேலே இன்னொரு குக்கீஸ் வச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான். நம்மளுடைய க்ரீம் பார்த்திங்கன்னா குக்கீஸ்க்கு வெளியே சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லா குக்கீஸ்லேயும் நீங்கள் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய ஆரஞ்சு க்ரீம் குக்கீஸ் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. ஸோ நீங்கள் ஓவன் இல்லாமலும் வீட்டில் இதே மாதிரி மெத்தடில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு உங்கள் கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். இதோடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.